Hello friends, welcome to GG's அடுப்பாங்கரை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு சட்னி ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளா இருக்கும், அதே சமயத்துல ரொம்ப டேஸ்டா இருக்கும். பச்சை வெங்காய சட்னி தான். பச்சையை அரைச்சு நம்ம வந்து தாளிச்சுக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து அடுப்பை யூஸ் பண்ணி செய்ய போறோம். ரொம்ப சிம்பிள். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்போ வந்து நம்ம வந்து கார சட்னி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, உப்பு, 4-5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா இதுக்கு வந்து மிளகா போட போகிறதில்ல, மிளகா தூள் தான் போட போகிறோம். நீங்கள் 2 வெங்காயம் எடுத்திங்கன்னா 1 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் 3 வெங்காயம் எடுத்துருக்கனால 2 தக்காளி எடுத்துருக்கேன். இதே பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா 1 கூட போதும், நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பச்சையாக அரைச்சிட்டு இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிடுங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து அரைச்சிட்டு கடுகு வந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டோன்னா இந்த சட்னி அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் ஜாரில் போட்டுட்டேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய காரம் சாப்பிட்டீங்கன்னா 2 ஸ்பூன் கூட நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். கலரே செம்மையாக இருக்குது, அதே மாதிரி டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து பவுலில் மாற்றிட்டு நம்ம கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. இந்த போட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் பாருங்கள், நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். 2 மினிட்ஸ் தான் இதுக்கு தேவை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து அவசரத்தில் செய்யும்போது ரொம்ப இதை செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from GG.